ஹாய் buddies, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ தேர்ட் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த தேர்ட் சர்வீஸில் நம்ம என்னென்ன மாற்றிருக்கோம், ஸோ அதோட ஸ்பேர்ஸோட ப்ரைஸு, நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ செகண்ட் சர்வீஸில் எனக்கு எதுவுமே அவங்க ஒழுங்காக பண்ணித்தரல. எல்லா கம்ப்ளைண்ட்டையும் அப்படியே தான் அவங்க செக் பண்ணவே இல்லை, கொடுத்துட்டாங்க. பட் இந்த தேர்ட் சர்வீஸில் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்லாம் செக் பண்ணியிருக்காங்களா, எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பேர்ஸ் பார்ப்போம். ஸோ என்னென்ன ஸ்பேர்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா பிரேக் லிவர் கிட், ஹேண்டில் பார் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது போக இல்லாமல் கியர் லிவர், பிரேக் பேட் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்பேர்ஸோட ப்ரைஸை கேட்டிங்கன்னா தான் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். நம்ம பிரேக் லிவரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 625 ரூபா. ஹேண்டில் பாரோட ப்ரைஸு 1950. இது போக பிரேக் பேட் கிட் ப்ரீமியம் பைக்குன்னு சொல்லி பிரேக் பேட் கிட்ட பார்த்தா 3300 பிரேக் பேடோட கிட்டு. அப்புறம் கியர் லிவர் 490. ஸோ இது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது போக இல்லாமல் நம்மளுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். செயின் செயினோட கிட்டு, க்ளீனிங் கிட்டு, இது ஃபுல்லாக 180. ஆயில் 1071. இது போக சில்வர் கியர் லிவர் மாட்டும் போது அது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது, அது 24. ஃபஸ்ட்டு சர்வீஸ் கிட்டு 250. ஏன்னா ஆயில் ஃபில்டர், ஏர் ஃபில்டர் இதெல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. கிளாம்ப் கிட்டுன்றது ஹேண்டில் பாரில் பார்த்தீங்கன்னா 2 கிளாம்ப் இருக்கும். அந்த கிளாம்ப் எனக்கு பெண்ட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா 275. ஸோ நான் தேர்ட் சர்வீஸில் என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தேன்னா, இன்ஜினில் எனக்கு நாய்ஸ் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதுபோக ஃபோர்க்கில் சவுண்டு, சைலன்ஸர் கனெக்டர் ரப்பர் புஷ் பிஞ்சு இருந்துச்சு. டேங்க் கார்டில் அது போல்டு மிஸ் ஆகிருந்துச்சு. இது போக எனக்கு மிரரோட நட்டு லூஸு. ஸோ இந்த ஃபுல்லாக நான் பார்க்க சொல்லியிருந்தேன். ஸோ எடுத்து எனக்கு ஓட்டி பார்த்ததில் எனக்கு ஃபோர்க்கு சவுண்டு எனக்கு வரல, பட் கொஞ்சம் ஸ்ட்ரிஃபாக அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இன்ஜின் நாய்ஸு சுத்தமாகவே இல்லை. எப்படி நான் வண்டி புதுசாக எடுத்தேனோ அதே மாதிரி இருந்துச்சு. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். ஸோ வாய்ஸு ரீசெண்ட் ஆஃப்டர் தேர்ட் சர்வீஸ் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு. இதுக்கு முன்னாடி எனக்கு லோ எண்டில் கொஞ்சம் லேக் இந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. எனக்கு இந்த இன்ஜின் சவுண்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோடையுமே எனக்கு வண்டியே டிஃப்ரெண்ட் ஃபீல் ஆகுது. அதை நம்ம ஓட்டி விளாட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா லோ எண்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ ஈஸியாக பிக்கப் இதாகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஃபோர்க்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டார்டிங்கு சரியாயிடுச்சு. ஆஃப்டர் ஒரு 2 வீக்ஸ் ஓட்டினப்பாடி எனக்கு திரும்பி அதே இஷ்யூ ஃபோர்க்கில் வந்துச்சு. அந்த ஃபோர்க்கு சவுண்டு அந்த டக்குன்னு நம்ம அடிக்கும் நம்ம பள்ளத்துலலாம் விட்டோம்னா. ஸோ அதனால் திரும்பி அதை நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன். ஐ ஹோப் தே வில் பி ஃபிக்ஸ்ட். எனக்கு தேர்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஏன்னா மோஸ்ட்லி எனக்கு இன்ஜின் சவுண்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. போல்டும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இன்னொரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தேன். டேஷ்போர்டில் மியூசிக் கேட்கும்போது வால்யூம் அப் அண்ட் டவுன் ஒர்க் ஆகலைன்னு. ஆனால் அது என்னோடய ப்ரீடிஃபைன்ட் அந்த ஆப்னால தான் அது ஒர்க் ஆகலை. ஸ்பாட்டிஃபை இதெல்லாம் கனெக்ட் பண்ணோம்னா வால்யூம் பட்டன் அப் அண்ட் டவுன் எல்லாமே ஒர்க் ஆகுது. ஃப்யூச்சர் அப்டேட்டில் எனக்கு அதையும் ஃபிக்ஸ் பண்ணி வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த தேர்ட் சர்வீஸு எனக்கு மொத்தம் எவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்னா 8283.